Hey guys, welcome back Easa vlogs. இன்னைக்கான வீடியோ வந்து நம்ம வந்து நீங்கள் thumbnail பார்த்தே வந்து தெரிஞ்சிருப்பீங்க. வண்டி தான் வந்து டெலிவரி எடுக்க போனோம். நாம் வந்து டெலிவரி எடுக்கிறது இப்போ வந்து போயிட்டுருக்கோம். இப்போ டைம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 5:34 ஆகுது ஈவினிங். அதனால் எங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எடுக்கிற ஷோரூம் வந்து மாருதி சுசுகி ஷோரூம் தான். ஆல்ரெடி நம்ம வந்து ஷிஃப்ட்டு எடுத்திருப்போம். வண்டி ஷிஃப்ட்டு கார் வந்து டெலிவரி எடுத்திருப்போம். அதே ஷோரூமில் தான் திரும்பி ஷிஃப்ட்டு Dzire வந்து எடுக்க போகிறோம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் வந்து கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சார் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அங்கே போகலாம். அங்கே 2 சில்லுன்னு இருக்குது. இன்றைக்கெல்லாம் ஃபுல்லாக கூலிங் தாங்க ஊரில். அந்தளவுக்கு வெயில் இருந்துச்சு, ஆனால் அந்தளவுக்கு தெரியல. செம்ம சில்லுன்னு தான் இருக்குது. அப்படியே பின்னாடி தம்பி ஸ்கூல் போய்ட்டு வந்தோம். அப்படியே வாடா போகலாம், நம்ம டெலிவரி எடுத்துகிட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு அவனை தூக்கி போட்டு வந்தாச்சு. ஒருத்தன் வந்து துணைக்கு ஒரு ஆள் ஒரு சர்வீஸ் போயிட்டு வந்து நான் வந்து வாஷப் பண்ணல வண்டி. அப்படியே அழுகில் இருக்குது வண்டி. இந்த குரங்குங்கெல்லாம் காதில் தொல்லை தாங்க முடியறதில்ல அவங்களுக்கு. குரங்குங்க ஃபுல்லாக வண்டி மேலே ஏறிடுது. வெளியே தான் வண்டி நிப்பாட்டுறோம். உள்ளார ஷெட்டுக்குள்ளார நிப்பாட்டினா மொத்த தூசி அப்படியே வந்து காற்றடிக்கும், எல்லாம் வண்டி மேலே தான் உட்காருது. அதே வெளியே நிப்பாட்டினா தூசி இருக்கிறதுல, ஆனால் வந்து குரங்குங்க ஃபுல்லாக வந்து ஏறிடுது. அது ரொம்ப அது ஃபுல்லாக இங்கெல்லாம் வந்து நீங்கள் வந்து கையாடியான குரங்குது. அதெல்லாம் ஃபுல்லாக அட்ராசிட்டி, ஓவர் அட்ராசிட்டி, குரங்கு தொல்லை இருக்குல்ல, அது ரொம்ப அங்கங்கே ஏறிடுது. அன்றைக்கி பார்த்தா புல்லட்டில் வந்து நம்ம புல்லட் இருக்குல்லையா, அந்த புல்லட்டில் வந்து ஏறிட்டு இருந்துச்சு. அது அது துரத்துக்குள்ளே போயிடுச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா மாமா வண்டியெலாம் ஏறிடுச்சு. பாம்பு நிற்கிற வண்டியில் ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா வில்லேஜ் சைடு இல்லையா, அந்த பக்கம் பேக் சைடில் ஃபுல்லாக ஃபாரஸ்ட் மாதிரி தான் இருக்கும். அது ஃபுல்லாக காடுங்க தான் இருக்கும். அதனால வந்து அங்கேருந்து வந்துடுது ஃபுல்லாக. அதுக்கும் வழி இல்லை, வேறு என்ன பண்ணுறது. இன்னும் கிட்ட தான் இந்த ஃப்ளைஓவர் தாண்டினோன்னே நம்மளுக்கு வந்து அங்கே வந்து சர்வீஸ் ஷோரூம் இருக்குது, மாருதி சுசுகி ஷோரூம். நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருந்தாங்க ஷிஃப்ட்டு வந்து அந்த வண்டி ரொம்ப கிரவுண்ட் கிளியரன்ஸ் கம்மி அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 6-7 பேர் நாங்கள் பெங்களூர் போயிருந்தோம் அந்த காரில். அந்த அளவுக்கு நான் வந்து நம்ம ஸ்பீடாக ஓட்டிருக்கோம். ஸ்பீடு பிரேக்லாம் இருந்துச்சு, எல்லாத்தையும் விட்ட எங்கேயுமே டச் ஆனதே கிடையாது. அந்த மாதிரிலாம் இல்லைங்க. அதோட கம்மியான கிரவுண்ட் கிளியரன்ஸ் வண்டிலாம் இருக்குது. அதனால் வந்து நீங்கள் ஆஃப் ரோடு போகிற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக டச் ஆகும். அது நீங்கள் ஆஃப் ரோடு போகிற மாதிரி தான் அந்த ஒரு இது வந்து கிடைக்கும். அது முடிஞ்சால் நான் வந்து போகிற வண்டிக்கு மாற்றுற மாதிரி ஐடியா இருக்குது. அந்த சேக் ஆப்ஷனில் அந்த மாதிரி இருக்கும். மற்றபடினா ஷிஃப்ட்லாம் வந்து நீங்கள் வந்து என்ன கிரவுண்ட் கிளியரன்ஸில் அது வந்து கொஞ்சம் பேலன்ஸான கிரவுண்ட் கிளியரன்ஸ் தாங்க. ஏன்னா வந்து எல்லா வண்டிக்கும் இருக்கிற மாதிரி அதோட கம்மியான கிரவுண்ட் கிளியரன்ஸ் வண்டிலாம் இருக்குது நிறையா. நீங்கள் எவ்வளோ வெயிட் போட்டாலும் அந்தளவுக்குலாம் டச் ஆகுறதுலாம் இல்லை. ஓவர் லோடில் போட்டிங்கன்னா தான் டச் ஆகும். அதுக்கப்புறமா எல்லாம் நீங்கள் கம்மியாக 5 பேர் 6 பேர் போனால் ஷூட் கேஸ் எல்லாம் வச்சு போனால் ஒன்றுமே தெரியாது. நாங்கள் வந்து அதனால் கிரவுண்ட் கிளியரன்ஸில் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாதுங்க வண்டிக்கெலாம். அந்த வண்டியெலாம் நல்லாவே கிரவுண்ட் கிளியரன்ஸ் இருக்குது. அந்த வண்டிக்கு ஏற்ற கிரவுண்ட் கிளியரன்ஸ் தான் அது. அதனால் அதிலலாம் ஒரு ப்ராப்ளமும் கிடையாது கிரவுண்ட் கிளியரன்ஸ்லாம். அதெல்லாம் பக்காவாக இருக்குது. ஷோரூம் வந்து அஜய். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா டிவிஎஸ் ஷோரூம், மாருதி சுசுகி ஷோரூம் ரெண்டுமே இங்கே தான் இருக்குது. இங்கே எதுவும் கட் பண்ணி போனால் இவங்க வந்துட்டாங்களா என்னன்னு தெரில, இன்னும் வரலையோ. இன்னும் வரலன்னு நினைக்கிறீங்க. இவங்க பைக் இங்கே நிப்பாட்டுக்கலாம். நாமளும் வாங்க பைக் இங்கே போட்டுக்கலாம். வண்டி ஓனர் இங்கே நிற்கிறாங்க. வண்டி ஓனரு யாரது வண்டி? இது இந்த வண்டியா? இது யாரது வண்டி? புதுசு நீ நோக்கி விடுங்க. ஹாய் பெரிய மட்டும் காட்டு. ஓகே கைஸ், வண்டி முன்னாடி போகுது. வண்டி டெலிவரி எடுத்தாச்சு. உள்ளார வந்து இல்லை, வெளியே. ஏன்னா டைம் வந்து 6 மணி ஆகிடுச்சு. நாங்கள் அந்த வண்டி எடுக்கும்போது கரெக்டாக நம்ம முன்னாடி வந்து எல்லாமே செட்டப்லாம் பண்ணிவிட்டு நான் வந்து வந்துட்டேன். இவங்க வந்து அது சொல்லலைன்னு நினைக்கிறேன். சொல்லாதனால இவங்க வந்து வெளியே நிப்பாட்டாங்க. சொன்னால் உள்ளார தான் நிப்பாட்டுவாங்க. அது டைம் வேறு ஆகிடுச்சுங்க, லேட் ஆகிடுச்சு. அதனால தான் இப்போ டெலிவரிலாம் எடுத்தாச்சு. வண்டி நல்லபடியாக டெலிவரி எடுத்தாச்சு. இப்போ வந்து நேராக வந்து வீட்டுக்கு தான் வண்டி எடுத்துகிட்டு போகிறோம். மறக்காம சேனல் ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
கூலிங் ஸ்டார்ட் ஆகிருக்கு, லைட்டாக கூலிங் ஸ்டார்ட் ஆகிருக்கு வண்டி கூலிங்கு. இந்த பக்கம் முன்னாடி ஒரு கட்டிங் வரும், அங்கேருந்து கட் பண்ணிட்டு காற்றும் சரியாக இருக்குது, காற்று ஓவராக இருக்குது. முக்கால்வாசி என்றைக்கு நான் வண்டி ஓட்டணும். அதே மாதிரி இந்த ஹெல்மெட்டில் காற்று சவுண்டு வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக வருது. ஏன்னா வந்து காற்று வந்து சல்லுன்னு உள்ளார வந்துடுது. இப்படி டக்குன்னு தெரியாது, கண்ணாடியில் பார்த்தா தான் தெரியும். இது வந்து நான் வந்து 360 லென்ஸ் வச்சனால மேலே வச்சுருக்கேன். அப்போ வந்து நம்மளுக்கு வந்து கேமராவில் வந்து லைட் இருந்தாலும் கண்டுபிடிச்சிடும். அதனால பேசும்போது கொஞ்சம் தைரியமாக பேசிட்டே போவோம். இது வந்து எர்டிகா இருக்குல்ல, அந்த மாதிரி மீட்ரு வந்து மீட்ரு கனெக்ஷன் எல்லாமே வந்து சேஞ்சிங் ஆகிருக்கு. என்ன வித்தியாசமாக இருக்கும் இதில் என்னென்னா, நம்மளுக்கு வந்து இந்த கண்ணாடி க்ளோஸ் பண்ணுற ஆப்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. சைடு மிரர் இருக்கு இல்லையா, அது வந்து அந்த ஷிஃப்ட்டில் வந்து வராது. நம்ம ஷிஃப்ட் வச்சுருக்கோம் இல்லையா, ஷிஃப்ட் டிசைரில் வந்து கொஞ்சம் டிக்கி ஸ்பேஸ்லாம் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக கிடைக்கும். ஸ்பேஸ் இந்த ஆப்ஷன்லாம் கொடுத்துருவோம். மீட்ரு இதே மாதிரி இருக்கும். மறக்காம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதோட வீடியோ வந்து எண்ட் பண்ணிக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் முறை உங்களோட விடைபெறுகிறேன். நான் உங்கள் MD ஈசா.